அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் டாக்டர் வருண்குமார் ஜே, இஎன்டி சர்ஜன், ஸ்கோப் இஎன்டி கிளினிக் வில்லிவாக்கத்தில் இருக்கேங்க. ஸோ நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, அடிக்கடி அப்படின்னு பண்ணிட்டு பேசிகிட்டே இருப்பாங்க. இதுக்கு பேர் வந்து த்ரோட் கிளியரிங் சொல்லுவோம். ஸோ இது எதனால் வருது அப்படின்னா நிறைய காரணங்கள் இருக்குது. பட் மோஸ்ட் காமனாக எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல போஸ்ட் நேசல் ட்ரிப் அப்படின்னு சொல்லுவோம். நிறைய பேருக்கு கோல்டு வந்துட்டு போனதுக்கப்புறம் தொண்டையில் சளி இறங்கிட்டே இருக்கும். இதுக்கு பேர் வந்து போஸ்ட் நேசல் ட்ரிப். இது என்ன ஆகும் அப்படின்னா, மூக்கில் இருக்கிற சளி தொண்டை வழியா குரல் நாணத்துக்கு மேலே போய் இடிக்கும் போது வறட்டு இரும்பலாவோ இல்லை அப்படின்னு பண்ணுற தன்மையோ ஏற்படும். இரண்டாவது மோஸ்ட் காமன் பார்த்தீங்கன்னா அசிடிட்டி, அதாவது பித்தம் நோய். வயிற்றில் இருக்கிற ஆசிட் தொண்டைக்கு வந்து இரிட்டேட் பண்ணும்போது நம்ம குரல் நாணத்தில் படும்போது அதை கிளியர் பண்ணாதான் நம்மளால பேச முடியும். ஸோ இப்படி ரிப்பீட்டட் த்ரோட் கிளியரிங் இருக்கிறவங்கள உடனே ஒரு இஎன்டி சர்ஜனை பார்க்க சொல்லுங்க. அதுக்கு காரணங்களை பார்த்து அதுக்கு வைத்தியம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அடிக்கடி பேசும்போது வாய்ஸ் பிரேக்கோ இல்லை அப்படின்னு பண்ணுறதோ அவாய்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்கோப் இஎன்டி கிளினிக்கை ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூ.